ஹலோ கைஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள்ஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 595 டர்போ அப்படிங்கிற மஹேந்திரா டிராக்டர் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டரோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டி வாங்கினதுலேருந்து சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரெண்டாவது ஓனர். இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2013 வரைக்கும் இன்சூரன்ஸ் வந்து புக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெண்டிங்கில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 90% நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்கிறாங்க. பேக் டயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75% நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் தாங்க, வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் நம்ம வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்மளுடைய வண்டியோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு வண்டி வந்து அமௌண்ட் வந்து ஃபைனல் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பேசி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி அமௌண்ட் வந்து ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். டிஸ்க் ஃப்ரண்ட் கிரில் வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி வண்டி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் வந்து இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு ரீச் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அபவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.